ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு அமுதா சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா, நாங்கள் சாலிகிராமத்தில் மெயின் சிட்டியில் 28 யூனிட் கொண்ட அப்பார்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். வேலை பக்கா குவாலிட்டியோட டெக்னிக்கலாக என்ன பிளானில் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ப்ரொசீட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா நூல் கட்டி அலைன்மெண்ட்லாம் செக் பண்ணி கரெக்டாக மெஷர்மெண்ட் எங்கே வருதுன்னு பார்த்து நம்ம ப்ளம்பு விட்டு செக் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்கோம். இது வந்து ஜஸ்ட் ஒரு 15 மந்த்ஸில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் இப்போயே புக் பண்ணிக்கலாம். புக்கிங் ஆல்ரெடி நடந்துகிட்ருக்கு, நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது ராஃப்ட் பீம், ஜஸ்ட் ஒரு ராஃப்ட் பீம் புட்டிங். நாங்கள் ஆரம்பித்து ஒரு 3 வீக்ஸில் ஹாஃப் த புட்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஹாஃப் தான் இருக்குது. இந்த Jan 30th அந்த மீதி புட்டிங்கை முடிச்சுட்டு பேஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க எல்லாமே 25 mm ஸ்டீல் போட்டு ஹெவியாக பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்துக்கோங்க, ராஃப்ட் பீம் பார்த்துட்ருக்கீங்க. கான்க்ரீட் போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை தண்ணி பிடிச்சி க்ளீன் பண்ணி டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு தான் கான்க்ரீட்டை நாங்கள் பக்காவாக போடுறோம். ரேஷியோஸ் எதுவும் மாற்றாமல் வர கிளைண்ட்டுக்கு பெஸ்ட்டு கொடுக்கணும்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் கனவு நினைவாகிறதுக்கு இதை புக் பண்ணுங்கள். ஹரியப். பார்த்திங்கன்னா கான்க்ரீட் போட்டுட்ருக்கோம் பாருங்கள், இவ்வளோ கிளியராக குவாலிட்டியாக எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். வைப்ரேட்டர்லாம் மறக்காமல் போட்டு வைப்ரேட்டர்லாம் கரெக்டாக கான்க்ரீட் எல்லாம் ஈவனாக எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டே டியூன்ட். இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக அமுதா சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் தொடர்ந்து வரும். ஓகே, ஹோப் யூ லைக். இப்போ அடுத்து க்யூரிங் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தடுத்த வீடியோஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.